Hi students, welcome you all to the online classes. So, வீட்ல இருந்து நீங்க இந்த கிளாஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வர டவுட்ஸ் எல்லாமே ஒரு நோட்ல நோட் பண்ணிட்டு அத அடுத்த கிளாஸ்ல எனக்கு ஷேர் பண்ணுங்க. அதுல டவுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நெக்ஸ்ட் கிளாஸ்ல கிளாரிஃபை பண்ணிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க இப்போ லெசன் குள்ள போகலாம். வெரி குட் மார்னிங் ஸ்டூடண்ட்ஸ். சயின்ஸ் கிளாஸ் 7 மெஷர்மென்ட்ஸ் பார்க்கலாம். சோ இப்போ நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா सेलेस्टियल बॉडीज सेलेस्टियल बॉडीज पापो सो मेजरिंग डिस्टेंस ऑफ सेलेस्टियल बॉडीज अब इन्ना पारंगा द सेलेस्टियल बॉडी कैन बी डिफाइंड एज एनी नेचुरल बॉडी आउटसाइड ऑफ अर्थ एटमॉस्फेयर सो अटमो एर्थल इरुंदु वेलिये पोई इरुक्र वेलिये इरुक्र बॉडीज नम्म मेजर पण्रदु दान सेलेस्टियल बॉडीज नु सोल्वांगा पारंगा इन स्पेस सच एस एदेदला मेजर पण्रदुक्कु यूज पण्रांगा पारंगा सन मून प्लानट्स स्टार्स सो इतमी मेशर पड़क सेलेस्टियल बॉडीज नार्मला नम्बर मेशरमेंट्स वे मेशर पड़ो सेंटीमीटर मीटर किलोमीटर ओकेवा सो टू मे द एक्सप्रेस द डिस्टेंस दैट वी मेशर इन डे बाय डे लाइफ सो इतना नम्बर डे बाय डे लाइफ यूज पड़े मेशरमेंट्स इंग एस्ट्रोनॉमर फॉर्म नीड टू मेशर वेरी लॉन्ग distance such as the distance between the earth and a star or the distance between two stars so star ku earth ku ulla distance kandupidikavum adukaprom rendu star ku ulla distance kandupidikka use pandra method peru da enna na methods use panna poranga paarenga astronomical units um light year so inda rendu method nalla listen panikonga so idu romba konjam romba important ओके फर्स्ट एस्ट्रोनॉमिकल यूनिटना अभी नम्ब पाकल पांग वी ऑल नो दैट द अर्थ रिवॉल्व्स अराउंड द सन इन एन एलिप्टिकल ऑर्बिट हेंस द डिस्टेंस बिटवीन द सन एंड द अर्थ वेरीज एवरी डे व्हेन द अर्थ इज इन इट्स एलिप्टिकल पोजीशन एलिप्टिकल एलिपियन पोजीशन पांग Elliptical position. Elliptical is the position of shortest distance between the Earth and Sun. The distance between the Earth and Sun is about 147.1 million kilometer. அதாவது நீங்க நம்ம எர்த்துக்கும் சன்னுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எப்படி மெஷர் பண்றாங்க பாருங்க. Perihelion position. Perihelion position னா என்னன்னா சன்னுக்கும் எர்த்துக்கும் shortest distance பேரு தான் பெரிலியன் சோ அந்த ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கு பாருங்க 147.1 மில்லியன் கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு ஓகே இந்த டயகிராம்ல பாருங்க பெரிலியன் பொசிஷன் நெக்ஸ்ட் இந்த சைடுல பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடுல பாருங்க எப்லியன் பொசிஷன் சோ எப்லியன்னா உங்களுக்கு பார்த்தேனே தெரியுது பெரிலியன் கொஞ்சம் ஷார்ட்ல இருக்கு எப்லியன் பொசிஷன் ரொம்ப ஃபாரஸ்ட்ல இருக்கு சோ அதோட எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கு பாருங்க 152.1 million kilometer அளவு டிஸ்டன்ஸ்ல இது இருக்கு பாருங்க சோ இந்த டயகிராம நல்லா நோட் பண்ணிக்கோங்க இதுதான் ஒன் அஸ்ட்ரோனாமிக்கல் யூஸ் கண்டுபிடிக்கறான மெத்தட் நெக்ஸ்ட் சோ இப்போ நமக்கு एवरेज டிஸ்டன்ஸ் எப்படி ஃபைண்ட் பண்றீங்க தி एवरेज டிஸ்டன்ஸ் बिटवीन தி अर्थ இஸ் அபௌட் 149.6 million kilometer சோ इतना वन अस्ट्रोनॉमिकल यूनिटोड वैल्यू 149.6 मिलियन किलोमीटर सो नेक्स्ट पाती नेप्ट्यून नेप्ट्यून एप्डी अस्ट्रोनॉमिकल यूनिट पाती 30 अवे फ्रॉम अस्ट्रोनॉमिकल यूनिट अवे फ्रॉम द सन सो सन वो सन् सन कट नेप्ट्यून वो 30 अस्ट्रोनॉमिकल यूनिट अलवुक रोम्ब दूरमा इरुक्कु सो इट मीन इट इज द 30 टाइम फॉरर दैन दि अर्थ सो वन अस्ट्रोनॉमिकल यूनिट इज डिफाइंड एज़ द एवरेज डिस्टेंस बिटवीन दि अर्थ एंड सन वन अस्ट्रोनॉमिकल यूनिट दा सन्नुक्कुम अर्थुक्कुम उल्ल डिस्टेंस सो वन अस्ट्रोनॉमिकल यूनिट एन्न 149.6 149.6 million kilometer. So इधे एप्री एक्सप्रेस पन्रांगा पारेंगा. One astronomical unit equal to 1.496 into point कपरों
நம்ம 496 தான் ரீட் பண்ணனும் இது 10 to the power 11 மீட்டர் சோ மீட்டர்ல 1 அஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட் மீட்டர்ல கன்வர்ட் பண்ணி வச்சிருக்காங்க சோ இது வந்து ரிமெம்பர்ல வச்சுக்கோங்க இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் 1 மார்க்ஸ்ல கேட்பாங்க 2 மார்க்ஸ்ல வரும் ஓகே நெக்ஸ்ட் லைட் இயர் நம்ம பார்த்தோம் ரெண்டு மெஷர்மென்ட்ஸ் வச்சு டிஸ்டன்ஸ் கண்டுபிடிப்பாங்கன்னு ஒன்று அஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட் ஸோ அஸ்ட்ரானாமிக்கல் பற்றி கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் பாருங்க லைட் இயர் வச்சு எப்படி டிஸ்டன்ஸை ஃபைன் பண்ணுறாங்க பாருங்க த நியரஸ்ட் ஸ்டார் டு த அவர் சோலார் சிஸ்டம் இஸ் ப்ராக்சிமா சென்சுரி இட் இஸ் அட் அ டிஸ்டன்ஸ் ஆஃப் 268,770 அஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட் வி கேன் கிளியர்லி சீ தட் யூசிங் தி அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட் ஃபார் மெஷரிங் distance of stars would be unwieldy therefore astronomer uses the special unit called light year for measuring the distance in deep space we have learned that the speed of the light in vacuum is 3 into 10 to the power of 8 meter by second this means at light travels the distance of 3 into 10 to the power of 8 meter in 1 second in a year they are 365 days each day has 24 hours each hour has 60 minutes each minute has 60 seconds so light year so light year வச்சு எப்படி ஃபைண்ட் பண்றாங்கன்னா ஒரு அஸ்ட்ரோனமர் என்ன பண்ணாருனா ஒரு ஸ்பெஷல் யூனிட் கண்டுபிடிச்சார் லைட் இயர் வச்சு நம்ம டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கலாம் எப்படி கண்டுபிடிக்கறாங்க பாருங்க டீப் ஸ்பேஸ் For measuring the distance in deep space, we have learned அதாவது லைட்டோட ஸ்பீடோட லைட் ஆஃப் த ஸ்பீட் ஆஃப் த லைட் நமக்கு தெரியும் வேக்கம் இஸ் 3 to 10 to the power of 8 மீட்டர் பை செகண்ட்ஸ்னு நமக்கு தெரியும் ஸோ இது என்ன அர்த்தம் அப்படின்னா திஸ் மீன்ஸ் த லைட் ட்ராவல் எ டிஸ்டன்ஸ் எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஆகுது 1 செகண்ட்ஸ்க்கு 3 into 10 to the power of 8 மீட்டர் இன் 1 செகண்டில் ட்ராவல் ஆகுது ஓகே ஸோ 1 இயரில் எவ்வளோ டேஸ் இருக்கு 365 டேஸ் இருக்குது 24 hours இருக்குது 1 டேயில் எவ்வளோ இருக்குது 24 hours 60 மினிட்ஸ் 60 மினிட்ஸில் 60 செகண்ட்ஸில் 1 மினிட்ல 60 செகண்ட்ஸில் இருக்குது ஓகே ஸோ அதை வச்சு லைட் இயர் எப்படி கேல்குலேட் பண்ணுறா பாருங்க 365 டேஸ் இன் 1 இயர் 1 டேயில் 24 hours 24 hours ஒன் ஹவரில் 60 மினிட்ஸ் 60 மினிட்ஸ் 1 மினிட்ல 60 செகண்ட்ஸ் இருக்குது ஓகே ஸோ இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 3.153 × 10 to the power of 7 செகண்ட் வருது ஓகேமா பாருங்கள் ஸோ 3 to 10 to the power of 8 மீட்டர் இன் 1 செகண்ட் 1 லைட் இயர் இதுதான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க போகிறது ஓகேவா 3 into 10 to the power of 8 வந்து வேக்கம் லைட் இயர் சொன்னோம் இன்டூ இப்போ இந்த டிஸ் இந்த இது என்னென்னா நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுருக்க 1 இயரோட கால்குலேஷன் ஸோ இது ரெண்டுமே மல்டிப்ளை பண்ணி பாருங்கள் இங்கே பாருங்கள் இந்த டேர்மும் நீங்கள் இப்போ நோட்டில் மல்டிப்ளை பண்ணுங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உனக்கு 9.48 வரும் ஸோ இந்த 10 இருக்கா ஸோ காமனாக 1 10 போட்டுக்கோங்க பவர் பாருங்கள் 8 இருக்குது இங்கே 7 இருக்குது ரெண்டும் ஆட் பண்ணால் என்ன ஆகும் மல்டிப்புளில் இருக்கும்போது பவர் ரெண்டும் ஆட் ஆகிக்கும் ஸோ 15 மீட்டர் ஓகேவா இது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க புரியுதா உங்களுக்கு ஸோ டிஸ்டன்ஸ் இஸ் நோன் அஸ் 1 லைட் இயர் ஸோ இதுக்கு இதுதான் 1 லைட் இயர் நம்ம சொல்கிறோம் ஓகே 9.46 × 10 to the power of 15 மீட்டர் தான் 1 லைட் இயர் சொல்றேன் நமக்கு எதுக்கு இதெல்லாம் ஓகே த 1 லைட் இயர் இஸ் டிஃபைன்ட் அஸ் த டிஸ்டன்ஸ் டிராவல் பை தி லைட் இன் வேக்கம் டியூரிங் த பீரியட் ஆஃப் 1 இயர் அதாவது 1 லைட் இயர்னா என்ன டெஃபினேஷன் பாருங்க எது எதுக்கும் டிஸ்டன்ஸ் த டிஸ்டன்ஸ் லைட்டோட வேக்கம்
இந்த லைட் எவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு ட்ராவல் ஆகுதோ ஒன் இயருக்கு வச்சு கால்குலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன் லைட் இயர் இஸ் 9.46 × 10⁻¹⁰ மீட்டர். ஓகே, ஸோ இது வரையும் நம்ம என்ன பார்த்தோம், அஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட்ஸும் லைட் இயர் யூஸ் பண்ணி எப்படி டிஸ்டன்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களோட ஷீட், உங்களோட ஒர்க் ஷீட்டில் எனக்கு பெரிலியன் அண்ட் எப்பிலியன் பொசிஷனை ட்ரா பண்ணி காட்டுங்க. ஸோ எனக்கு டிஸ்டன்ஸ் மார்க் பண்ணியிருக்கணும். ஸோ இதுக்கு கீழே அஸ்ட்ரோனாமிக்கல் ஒன் அஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட்ஸ் எவ்வளோன்னு நீங்கள் எனக்கு எழுதி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் அசைன்மெண்ட் என்னென்னா, ஒன் லைட் இயர் டெஃபனிஷன். இங்கே பாருங்கள், ஒன் லைட் இயரோட டெஃபனிஷனும் அப்புறம் லைட் இயர்னால் என்ன அப்படின்னு இந்த யூனிட்ஸும் படிச்சுக்கணும். அடுத்து நம்ம லைட் இயரை எப்படி கால்குலேட் பண்ணாங்க, ஸோ இந்த கால்குலேஷன், ஸோ இதுவும் இதையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர். ஸோ என்னென்ன பாயிண்ட்ஸு நம்ம இந்த லெசன்ஸில் என்ன ஃபர்ஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட், தேர்ட் பார்ட்லலாம் என்னென்ன படிச்சிருக்கோன்ற ஒரு சின்ன ரீகேப் மாதிரி பார்த்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், மெஷர்மெண்ட்ஸ் கீழே ஃபிசிக்கல் குவான்டிட்டினா என்னன்னு படித்தோம். ஃபிசிக்கல் குவான்டிட்டினா என்ன, இன்னொரு வாட்டி சொல்கிறேன் கவுனிங்க. ஒன், த ஃபிசிக்கல் குவான்டிட்டி விச் கெனாட் பி எக்ஸ்பிரஸ் இன் த டேர்ம்ஸ் ஆஃப் அதர் குவான்டிட்டிஸ். அதாவது ஃபிசிக்கல் குவான்டிட்டினா என்னன்னு பார்த்தோம், மாஸ், வால்யூம், டைம், டெம்பரேச்சர், இதெல்லாம் வந்து ஃபிசிக்கல் குவான்டிட்டின்னு சொன்னோம். ஸோ இதை மற்ற டேர்ம்ஸால் நம்ம எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு பேர் தான் ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ், சரியா? ஸோ அதை ஃபண்டமெண்டல் யூனிட்ஸ்னும், கரஸ்பாண்டிங் யூனிட்ஸ் என்ன, ஃபண்டமெண்டல் யூனிட்ஸ். ஃபிசிக்கல் இது வந்து ஃபண்டமெண்டல் குவான்டிட்டினா என்ன, நெக்ஸ்ட்டு டிரைவ்டு குவான்டிட்டி. ஸோ அதே ஃபிசிக்கல் குவான்டிட்டி யூஸ் பண்ணி எப்படி வந்து டிரைவ்டு குவான்டிட்டி அதுலேருந்து என்ன எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது தான் பாருங்கள், மேத்தமெட்டிக்கலி கம்பைனிங், எப்படி மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணி ஃபிசிக்கல் குவான்டிட்டியிலேருந்து நம்ம டிரைவ்டு குவான்டிட்டி கொண்டு வரும், அதுதான் டிரைவ்டு குவான்டிட்டி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் 2 marks வரும், 1 words கேட்பாங்க. ஸோ திஸ் யூனிட்ஸ் இஸ் கால் டிரைவ்டு யூனிட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டானது நம்ம டாபிக் பார்த்தோம், எஸ்ஐ யூனிட், இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் யூனிட்ஸ். அதுதான் நம்ம எஸ்ஐ யூனிட்ஸ் பார்க்குறோம். அதாவது எல்லா இடத்துலையுமே ஒரு செட் பண்ண யூனிட்ஸ் தான், லென்த்துக்கு மீட்டர். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் செட் பண்ணியிருக்கிறது தான் எஸ்ஐ யூனிட் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம், ஸோ எஸ்ஐ யூனிட்ஸோட ஸ்கொயர் மீட்டர், மீட்டர் ஸ்கொயர்னு சொல்லுவாங்க, ஸ்கொயர் மீட்டர்னு சொல்லலாம், மீட்டர் ஸ்கொயர்னு சொல்லலாம், ரெண்டுமே ஒரே மீனிங் தான். இர்ரெகுலர் ஷேப், ஏரியா ஆஃப் இர்ரெகுலர் ஷேப் எப்படி கண்டுபிடிச்சோம், ஒரு கிராஃபில் லீஃப் வச்சு கண்டுபிடிச்சிருந்தாங்க. நான் உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருந்தேன், என்னது, பீகாக் ஃபெதர், அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்க நீங்கள் ஏதாவது ஒரு லீஃபு வச்சு கண்டுபிடிங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் இர்ரெகுலர் ஷேப்பை, ஏரியா ஆஃப் இர்ரெகுலர் ஷேப் நம்ம ஃபைன் பண்ணியிருந்தோம் ஒரு ஃபார்முலா வச்சு. அடுத்து பாருங்கள், நெக்ஸ்ட் வால்யூம், இதுவும் 2 marks கண்டிப்பாக வரும். வால்யூம்னா, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருந்தேன், இப்போது உங்கள் பாக்கெட்டில் பென்சில் வைக்க முடியும், பென் வைக்க முடியும், ஆனால் பெரிய மார்க்கர் வச்சிங்கன்னா, மார்க்கரோ இல்லை ஒரு பாக்ஸ் வச்சிங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு பத்துமா, பத்தாது, ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்ண முடியாது. ஸோ த அமௌண்ட் ஆஃப் ஸ்பேஸ் ஆக்குபைடு பை த 3-dimensional ஆப்ஜெக்ட். ஸோ அந்த இடத்துல ஆக்குப்பை பண்ணுற மாதிரி வைக்கிற பொருளுக்கு பேர் தான் நம்ம வால்யூம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதோட யூனிட் என்ன, மீட்டர் கியூப். ஏரியாவுக்கு மீட்டர் ஸ்கொயர், வால்யூம்க்கு மீட்டர் கியூப். பாருங்கள், ஏரியாவுக்கு மீட்டர் ஸ்கொயர்னு சொல்லணும், வால்யூம்க்கு மீட்டர் கியூப்னு சொல்லணும், சரியா? நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், த வால்யூம் ஆஃப் லிக்விட் எக்ஸ்பிரஸ்ட். லிக்விடை வந்து நம்ம 1 liter ஈக்குவல் டு 1000 cc சொல்லுவோம். ஓகே, இது 1 words வரும். த மேக்ஸிமம் வால்யூம் ஆஃப் லிக்விட் தட் கேன் பி கண்டெயின், இது நம்ம பார்த்தோம். ஒரு ஃபிஷ் டேங்க் உள்ள சின்ன ஃபிஷ் டேங்க் பெரியசு இருக்குது. ஸோ பெருசு பெரிய ஃபிஷ் டேங்க்ல இருக்கிற வாட்டரை எடுத்து சின்ன ஃபிஷ் டேங்க் உள்ள நம்ம போட்டால் என்ன ஆகும், தண்ணி வெளியே போயிடும். ஸோ அதுதான் எவ்வளோ கெப்பாசிட்டி, அதோட கெப்பாசி, அதுக்கு பேர் தான் கெப்பாசிட்டி சொல்லுவாங்க. அந்த கெப்பாசிட்டி ஆஃப் கண்டெய்னர் நம்ம சொல்கிறோம். ஓகே, டென்சிட்டி. நெக்ஸ்ட் என்ன, கெப்பாசிட்டி ஆஃப் கண்டெய்னரும் ஒரு 2 marks.
அடுத்து மெயின் பாத்தீங்கன்னா டென்சிட்டி அடர்த்தின்னு சொல்லுவாங்க. டென்சிட்டி ஆஃப் த சப்ஸ்டன்ஸ் இஸ் டிஃபைன்ட் அஸ் மாஸ் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் கண்டெய்ன்ட் இன் எ யூனிட் வால்யூம். ஸோ அந்த அடர்த்தி ஒரு பொருளோட அடர்த்தியை கண்டுபிடிக்கிறது தான் டென்சிட்டி. ஓகே பாருங்க எஸ்ஐ யூனிட்ஸை எப்படி டென்சிட்டியில் வச்சுருக்காங்க. எஸ்ஐ யூனிட்ஸ் ஆஃப் டென்சிட்டி இஸ் கிலோ கிராம் பை மீட்டர் கியூப்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் சிஜிஎஸ் யூனிட் ஆஃப் டென்சிட்டி இஸ் கிராம் பை சென்டிமீட்டர் கியூப். ஒன் லிட்டரில் எப்படி சொல்கிறாங்க சென்டிமீட்டர் ஒன் கிராம் சென்டிமீட்டர் ஒன் கிராம் பை சென்டிமீட்டர் கியூப் ஈக்குவல் டு 10³ கிலோகிராம் பை மீட்டர் கியூப். நெக்ஸ்ட் இந்த ஹையர் டென்சிட்டி அதாவது நம்ம கையில் புக் ஒரு கையில் புக் வச்சுருக்கீங்க இன்னொரு கையில் பேப்பர் வச்சுருக்கீங்க எது இதில் ஹையர் டென்சிட்டி புக்கு தான் பேப்பரை கம்பேர் பண்ணும்போது புக்கு தான் ஹையர் டென்சிட்டி. ஸோ உங்களோட கை என்னாகவும் ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்கும். ஸோ அதுக்கு பேர் தான் டென்சர். ஸோ லோவர் டென்சிட்டி எது பேப்பர் அதுக்கு பேர் ரேரர். ஓகே நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ அந்த டென்சிட்டிக்கு இன்னொரு சாலிட் எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்களா நம்ம பார்த்தோம். ஒரு தண்ணிக்குள்ளே ஒரு அயன் பால் போட்டிங்கன்னா உள்ளே போயிடும். அதுவே ஒரு உட்டு பீஸ் ஏதாவது போட்டிங்கன்னா அது என்னாவும் மேலே ஃப்ளோட் ஆகும். ஸோ அயன்ன்றது ஹையர் டென்சிட்டி தேன் லிக்விட். லிக்விடை விட அயனோட டென்சிட்டி ஹையராக இருக்கனால உள்ளே போயிடுது. ஸோ லோவர் வந்து நம்ம உட்டு பீஸ் வந்து லோவராக இருக்கனால மேலே ஃப்ளோட் ஆகும். சரியா? ஸோ இந்த மெத்தட் இதை பார்த்துக்கோங்க. இது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம படிச்சுட்டு இருந்தோம். டென்சிட்டி ஈக்குவல் டு மாஸ் பை வால்யூம், மாஸ் ஈக்குவல் டென்சிட்டி இன்டூ வால்யூம், வால்யூம் ஈக்குவல் டு மாஸ் இன்டூ டென்சிட்டி. இப்படி நம்ம ஃபைன் பண்ணலாம். டென்சிட்டி கண்டுபிடிக்கும் போது மாஸும் வால்யூமும் டிவைட் பண்ணணும். மாஸ் ஃபைன் பண்ணணும்னா டென்சிட்டியும் வால்யூமும் இன்டூ பண்ணணும். வால்யூமை ஃபைன் பண்ணணும்னா மாஸும் டென்சிட்டியும் டிவைட் பண்ணணும். சரியா? ஸோ இப்போ நம்ம இந்த டாப்பிக்கில் நம்ம அஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம், லைட் இயர்னால் என்னென்னு பார்த்தோம். ஓகே ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பரும் நீங்கள் ரீட் பண்ணி ஒன் டைம் ரீட் பண்ணி எனக்கு இது ஒன் டைம் நீங்கள் எழுதி உங்களோட நோட்டில் வச்சுக்கணும். தேங்க்யூ.